Hello friends, welcome to REVA'S. நான் ரேவதி சிவகுமார். இன்னைக்கு kinetic sand எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் இந்த sand எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தீங்க. நான் கொஞ்சம் லேட்டா தான் அப்லோட் பண்ணிருக்கேன். அதுக்காக சாரிங்க. ரொம்ப சாஃப்ட்டாவும் சூப்பரா இருக்கும் இது கையில வச்சு விளையாடுறதுக்கு. இந்த sand இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த sand செய்யறதுக்கு நமக்கு கடல் மணல் இருக்கு இல்லையா அது தேவைப்படும். பீச்சுக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு பாக்கெட்ல எடுத்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா ஜலிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுல எந்த விதமான கல்லோ அல்லது தூசியும் இருக்கக்கூடாதுங்க. ஜலிச்சதுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த kinetic sand செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஸ்லைம் ரெடி பண்ணணும். அதுக்காக ஒரு சின்ன சைஸ்ல பவுல் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஏரியல் பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ப்ளூ கலர்ல இருக்கிற ஏரியல் பொடி தாங்க நான் எடுத்திருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு. இப்போ இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது சரியா நீங்க மிக்ஸ் பண்ணாம நீங்க இதை க்ளூவோட சேர்த்தீங்கன்னா அங்கங்க திப்பி திப்பியா இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்க க்ளூ எடுத்துக்கோங்க. ஒரு பவுல்ல நான் க்ளூ ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஏரியல் உப்பு தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக கலக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கலந்து மிக்ஸ் பண்ணும்போது சரியான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு அப்படின்னா நீங்க அந்த நேரத்தில் மிக்ஸ் பண்றதை நிறுத்திட்டு கையால நீங்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இது கரெக்டா வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த ஸ்பூனை எடுத்துட்டு கையால மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கையால எடுக்கும்போது இது அப்படியே ஸ்லைம் மாதிரி இருக்காதுங்க. நீங்க கையில எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் இது நல்லா ஸ்லைம் மாதிரி வரும். நான் ஃபர்ஸ்டே ஃபுட் கலரோ அல்லது அக்ரிலிக் கலரோ கலக்கலங்க. அப்படியே ஒயிட் கலரா தான் இருக்கு. நான் இந்த சாண்டை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் இது கூட கலர் மிக்ஸ் பண்ண போறேன். இப்போ ஸ்லைம் ரெடி ஆயிருச்சு. பவுல்ல ஓரத்துல இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லைம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் இது கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மணலை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். பீச்ல கிடைக்கிற மணல்ல மட்டும்தாங்க இது சரியா வரும். அதனால நீங்க பீச்ல இருக்கிற மணல், கடல் பக்கத்துல இருக்கிற மணல்களை எடுத்துக்கோங்க. சாதாரணமா செம்மண் அப்புறம் கரிசல் மண் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது நல்லா வராதுங்க. மணல்ல தான் செய்யணும். அதுவும் பீச்ல கிடைக்கிற அந்த மணல் வச்சு செய்யும்போது தான் இது கரெக்டா வரும். இந்த மணலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து மணலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சின்ன பீசஸா ஆக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது செய்யறதுக்கு நம்மளுக்கு எப்படியும் ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட ஆகுங்க. அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி அப்பப்போ ஒவ்வொரு டீஸ்பூன் மணலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. kinetic sand எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட டெக்ஸ்சர் வர வரைக்கும் நம்ம இதுல சாண்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நம்ம இதுல கலர் சேர்க்கணும். இப்போ இது ஓரளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இதை இனி 2 கையையும் உபயோகப்படுத்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நான் எப்படி மிக்ஸ் பண்றேனோ அதே மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணுங்க. அப்பதான் இது சூப்பரா வரும்.
இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் வந்து ஒரு பேப்பர், பாலிதீன் பேப்பர் எடுத்துட்டு அந்த பேப்பரை கட் பண்ணிட்டு ஃப்ளோர்ல விரிச்சுக்கிறேன். விரிச்சிட்டு அதுக்கு மேல இந்த சாண்ட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கலர் ஆட் பண்ண போறேங்க. அக்ரிலிக் கலர் நான் ஆட் பண்ண போறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா போஸ்டர் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். லோக்கல் பிராண்டில் இருக்கிற அக்ரிலிக் கலர் நான் எடுத்துக்கிறேன். இதுலேருந்து ரெட்டும் க்ரீனும் எடுத்துட்டு நான் வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப பிரைட்டாலாம் இருக்காதுங்க, கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும். அதனால நான் வந்து ஸ்லைம் அப்புறம் வந்து இந்த மாதிரி சாண்டெல்லாம் பண்ணுறதுக்கு, கலர் சாண்ட்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். குவாலிட்டியாக இருக்கிற இந்த ஃபெவிக்ரில் மாதிரியான அக்ரிலிக் பெயிண்ட் எல்லாம் நான் இதில் யூஸ் பண்ணலை. அது வந்து டெரகோட்டா ஜுவல்லரி அப்புறம் வந்து கேன்வாஸில் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, முரல் ஆர்ட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து இதில் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த கலர் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் சேர்த்த பிறகுமே இது வந்து 2 கையையும் உபயோகப்படுத்தி இதை நீங்கள் நல்லா ரப் பண்ணீங்க அப்படின்னா இது சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த சாண்ட் வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதுக்காக தான் இது செய்யறது. வேற எந்த யூஸும் இதனால கிடையாதுங்க. விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். இது ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் எடுத்து விளையாட தோணுதோ அப்பெல்லாம் நீங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் இதை ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. சின்ன சின்ன மோல்டெல்லாம் இருக்குங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அந்த மோல்டு யூஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் மோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ரெட் கலர். அடுத்து மீதி இருக்கிற இந்த சாண்டில் வந்து நான் வந்து க்ரீன் கலர் கலக்க போகிறேன். க்ரீன் கலர் கலந்துட்டு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எப்படி நம்ம ரெட் கலர் கலந்தோமோ அதே மெத்தடில் க்ரீன் கலரையும் நம்ம கலந்துக்கலாம். கிரீன் கலர் நல்லா கலந்தாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கிரீன் கலரை கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வச்சு விளையாண்டுட்டு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும்னா இதில் நீங்கள் ஜமிக்கீஸ் அப்புறம் வந்து கிளிட்டர்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு இது உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.